சிக்ஸ் கூட சேர்த்து விட்டு இருந்த மெயில் பேர்டை பிரிச்சு ஃபீமேல் கூட விட்டுலான்னு முடிவு பண்ணிட்டோம். நானும் ரஃபானும் கிளவுஸை கையில மாட்டு லவ் பேர்ட்ஸ் அப்படின்னு களத்துல இறங்கிட்டோம். இவங்களுக்கு புது கேஜ் ஒன்று வாங்கணும்னு ஆசை தான் எனக்கும். என்கிட்ட இருக்க செகண்ட் ஹேண்ட் கேஜ் உனக்கு தரண்டா தம்பின்னு ஒரு அண்ணன் ரொம்ப நாளா என்னையும் ஏமாத்திட்டு இருக்காரு. அந்த அடல்ட் மெயில் பேர்டை பிடிக்க சொன்னா என் மகன் சிக் பேர்டை பிடிச்சாப்ல. இதுக்கு எதுக்குடா கிளவுஸ்ன்ற மாதிரி இருந்துச்சு இவனோட ஆக்டிவிட்டிஸ். ஒரு வழியா முட்டி மோதி நானும் ரஃபானும் அந்த மெயில் பேர்டை பிடிச்சு இந்த ஃபீமேல் பேர்டு இருக்கிற கூண்டுல விட்டுட்டோம். ரொம்ப நாள் பிரிச்சு விட்டு இருந்ததை சேர்த்து விட்டதும் சண்டை போட்டுச்சு. அப்புறம் சேர்ந்துக்கிருச்சுங்க. எப்பயும் போல கேஜை கிளீன் பண்ணிட்டு பானையை கிளீன் பண்ணி வச்சாச்சு. பேட்ஸ் ரெண்டும் பேராக ஆரம்பிச்சிருச்சு. குடி சீக்கிரத்துல எக் லேக் பண்ணிரும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் குளிர் நேரமா இருக்கலாம் மஞ்சள் கலந்த நீரை 2 பேர்ட்ஸ்க்கும் வச்சுட்டேன்.